இரவில் குரட்டை விடுவீர்களா என்று யாரிடமாவது கேட்டால் பலரது பதில் இல்லை என்பதே. இந்த குரட்டை என்பது பலரது தன்மான பிரச்சனையாகவே மாறிவிட்டது. அதனால் பலர் இந்த குரட்டையை குறித்த போதுமான விழிப்பு இல்லாமலே இருக்கின்றனர். குரட்டை ஒலி இரவு நேரத்தில் படுக்கை அறையின் 4 சுவருக்குள்ளே அடங்கி போவதால் விடிந்ததும் பலரும் அதை பற்றி நினைத்து பார்ப்பதில்லை. நாம் சுவாசிக்கும் காற்றானது மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலுக்கு செல்கிறது. இந்த பாதையில் எங்காவது தடை ஏற்படும் போது குரட்டை வருகிறது. விழித்திருக்கும் போது வராத குரட்டை தூங்கும் போது மட்டும் ஏன் வருகிறது என்ற கேள்வி பலருக்கும் வரக்கூடும். குரட்டை ஏன் வருகிறது, அதனால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக தூங்கும் போது தொண்டை தசைகள் தளர்வடைந்து ஓய்வெடுக்கின்றன. அப்போது மூச்சுப்பாதையின் அளவு குறுகி விடுகிறது. இப்படி குறுகிய பாதையில் சுவாச காற்று செல்ல முற்படும் போதுதான் சத்தம் எழுவது வழக்கம்தான். இது புல்லாங்குழல் தத்துவத்தை போன்றது. அடுத்து மல்லாந்து படுத்து உறங்கும் போது தளர்வு நிலையில் நாக்கு சிறிது உள்வாங்கி தொண்டைக்குள் இறங்கிவிடும். இதனாலும் மூச்சுப்பாதையில் தடை ஏற்பட்டு குரட்டை வருகிறது. இந்த காரணத்தினால்தான் இரவில் மட்டும் குரட்டை ஒலி வருகிறது. மேலும் சளியுடன் கூடிய மூக்கடைப்பு, ஒவ்வாமை, சைனஸ் தொல்லை, அடினாய்டு எனப்படும் டான்சில் வளர்ச்சி, மூக்கு இடைச்சுவர் வளைவு, தைராய்டு பிரச்சனை, உடல் பருமன், கழுத்தை சுற்றி கொழுப்பு அதிகமாக இருப்பது போன்ற காரணங்கள் குரட்டை ஏற்பட வழிவகுப்பது உண்டு. புகைப்பிடிப்பது, மது குடிப்பது, அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை சாப்பிடுவது போன்றவற்றாலும் குரட்டை ஏற்படுவது உண்டு. ஆண்களுக்கு மட்டும்தான் குரட்டை வருமா, ஏன் பெண்களுக்கு வராதா என்று கேட்டால் ஆம், பெண்களுக்கும் குரட்டை என்பது பொதுவானதே. குழந்தை பிறக்கும் முன்னிருந்தே அதிக எடை இருக்கும் பெண்களுக்கு கர்ப்பம் தரித்த பின்பிருந்து குரட்டை வருவது வழக்கம். மேலும் இரட்டை குழந்தைகள் மற்றும் அதற்கு மேல் என கர்ப்பம் தரிக்கும் பெண்களுக்கு நுரையீரலில் அதிகமான அழுத்தம் ஏற்படும். இதன் காரணமாக கூட குரட்டை ஏற்படலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். குரட்டையை சாதாரணமானது என்று அலட்சியப்படுத்தவும் முடியாது. ஏன் என்றால் இதில் ஆபத்தும் அதிக அளவில் உள்ளது. குரட்டையின் சத்தம் ஒரே சீராக இல்லாமல் அடிக்கடி கூடி குறைவதுடன் சில நேரம் அறவே சத்தம் இல்லாமல் போகும். இதற்கு அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா என்று பெயர். இதனால் மூச்சுக்குழாயில் முற்றிலுமாக அடைப்பு ஏற்பட்டு ஒட்டுமொத்த சுவாசமும் நின்றுவிடும். இதன் பின் மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்து ஒரு கட்டத்தில் முற்றிலுமாக நின்றுவிடும். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் மூளை விழித்துக் கொண்டு உடலில் ஒருவித அதிர்வை உண்டாக்கி சுவாச பாதை மீண்டும் திறந்து கொள்ள வழி செய்து விடுகிறது. இதனால் தான் தூங்கிக் கொண்டிருப்பவரின் குரட்டை சத்தம் திடீரென்று நின்று விடுவதும் அடுத்த சில நொடிகளில் அவர் உடம்பை குலுக்கிக் கொண்டு மீண்டும் சுவாசிக்க தொடங்குவதும் நிகழ்கிறது. இதில் சில ஆபத்துகளும் உள்ளன. இவர்களுக்கு இரவில் தூக்கம் கெட்டுவிடும். காலையில் எழுந்ததும் கடுமையாக தலைவலிக்கும். பகலில் புத்துணர்வே இல்லாமல் தூங்கி வழிவார்கள். வேலையில் கவனக்குறைவு ஏற்படும், ஞாபக மறதி உண்டாகும். இந்த நிலைமை நீடிக்கும் போது இதய துடிப்பில் பிரச்சனை ஏற்படும், இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், நுரையீரல் பாதிப்பு, மூளை பாதிப்பு என்று பல நோய்களும் வரக்கூடும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இப்படியாக குரட்டை என்பது உங்கள் உடல் நலத்தை பாதிப்பதோடு உங்கள் பாசமான உறவுகளுக்கு தொல்லையை உண்டாக்கும். ஆகவே அந்த குரட்டையை நிறுத்துவதற்கு ஒரு சில எளிய வழிகளை பின்பற்றி குரட்டையை தவிர்த்திடுங்கள். தூங்கும் போது தலைப்பகுதியை ஓரளவு உயர்த்தி கொள்ள வேண்டும். மல்லாக்க படுக்க வேண்டாம். ஒரு பக்கமாக தலையை சாய்த்து படுக்க வேண்டும். உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். தைராய்டு பிரச்சனைக்கு மருந்து சாப்பிட வேண்டும். மது, புகை பழக்கத்தை நிறுத்த வேண்டும். தேவையில்லாமல் தூக்க மாத்திரை சாப்பிடக்கூடாது. இந்த வழிமுறைகளை பின்பற்றினாலே குரட்டை பிரச்சனையை பெருமளவில் குறைத்திடலாம். இது போன்ற ஆரோக்கிய வாழ்க்கை குறித்த தகவல்களை அன்றாடம் தெரிந்து கொள்ள தினவாசல் செய்திகளோடு இணைந்திருங்க மக்களே.